வெல்கம் டு குர்ஷி தமிழ் வேர்ல்டு. இந்த வீடியோவில் நம்ம 7th ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் டேர்ம் 3ல இருக்க ஃபர்ஸ்ட் யூனிட் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் யூனிட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னி பை ட்ரெயின், அதாவது ஒரு ரயில் பயணத்தில் போன அனுபவத்தை தான் எழுதியிருக்காங்க. இந்த யூனிட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் செக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ ஜேர்னி பை ட்ரெயின் அப்படிங்கிறது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூல்ஸ் வெர்னே அப்படிங்கிறவங்க தான் எழுதியிருக்காங்க. திஸ் எக்ஸ்ட்ராக்ட் டேக்கன் ஃப்ரம் த கிளாசிக் அட்வென்ச்சர் நாவல் அரவுண்ட் த வேர்ல்ட் இன் 80 days பை ஜூல்ஸ் வெர்னே. ஜூல்ஸ் வெர்னே அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எழுத்தாளர். அவர் கிளாசிக் அட்வென்ச்சர் நாவல் எழுதியிருக்காரு. அதிலிருந்து நமக்கு ஒரு பாட்டு இதில் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரவுண்ட் த வேர்ல்ட் இன் 80 days, அதாவது 80 நாட்களில் உலகத்தை சுற்றி வர்றதை பற்றி இவர் எழுதியிருக்காரு. பிலியாஸ் ஃபாக் along with his French attendant Passepartout attempts to go round the world in 80 days on a wager of $20,000, roughly 1.6 million today, set by his friends at the Reform Club. அதாவது மிஸ்டர் பிலியாஸ் பாகும் ஃப்ரெஞ்சு அட்டெண்டாக இருக்கக்கூடிய பாஸ்பர்டூட்டும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேரும் ரிஃபார்ம் கிளப்பில் ஒரு பந்தயம் கட்டுறாங்க. $20,000 ஒரு பந்தயம் கட்டுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தை நம்ம 80 நாட்களில் சுற்றி வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுறாங்க. அந்த $20,000 மதிப்பு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா $1.6 million. Read this extract where Phileas Fogg travels through some parts of India at a time when the railway were being built in the country. அதாவது பிலியாஸ் ஃபாக் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்தப்போ அந்த காலகட்டத்தில் அப்போ தான் ரயில் போக்குவரத்து தொடங்கின காலகட்டம். அதாவது ஜூல்ஸ் வெர்னேங்கிற எழுத்தாளர் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கனால அந்த ஒரு சில வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு உச்சரிக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. The train had started punctually. Among the passengers were a number of officers, government officials and merchants. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு கிளம்புது. ஸோ பயணிகளுக்கு இடையில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸு, அதுக்கப்புறம் வியாபாரிகள், வணிகர்கள், இவங்க எல்லாருமே அந்த ரயில் பயணத்தில் பயணம் செஞ்சிட்ருக்காங்க. Rode in the same carriage with Mr. Fogg and third passengers occupied a seat opposite to them. அதாவது அந்த ட்ரெயினில் இருக்கிற ஒரு சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ஃபாகும் அதே மாதிரி பாஸ்பர்டூட்டும் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் சீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபாகோட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய சர் ஃப்ரான்சிஸ் க்ரோமாட்ரி அப்படிங்கிறவங்க அமர்ந்திருக்காங்க. This was Sir Francis Cromarty, one of the friends Mr. Fogg made on the ship Mongolia that brought him to Bombay. அதாவது எப்படி ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாக் பாம்பேலேருந்து மங்கோலியா ஷிப்பில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சிஸ் க்ரோமாட்ரி அப்படிங்கிறவங்களும் வந்திருக்காங்க. Hour after leaving Bombay, the train had passed the bridges on the island of Salsette and had got into the open country. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பேவை விட்டு இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கு. எந்த இடத்தையெல்லாம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பாலம், அதே மாதிரி தீவு சால்செட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு, இது எல்லாத்தையும் கடந்து அந்த கண்ட்ரியை விட்டு வெளியே போயிட்டுருக்கு. During the night, the train left the mountains behind and passed Nasik, and the next day proceeded over the flat, well-cultivated country of the Khandes with its straggling villages above which rose the towers of the temples. இதில் நாசிக் அப்படிங்கிறது ஒரு நகரம். இது மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த ட்ரெயின் பார்த்திங்க அப்படின்னா நைட்லையும் போயிட்டுருக்கு. எதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மலைகளை எல்லாம் கடந்து அங்கே இருக்கக்கூடிய நாசிக் அப்படிங்கிற ஒரு நகரத்தை கடந்து போயிட்டுருக்கு. அதாவது இது நைட் டைமையும் கடந்து அடுத்த நாள் தொடர்ச்சியாக இந்த ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டுருக்கு. எதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃப்ளாட்டாக, அதாவது ஒரு சமவெளி பகுதியில் ஒரு நல்லா பயிரிடக்கூடிய ஒரு வளமான பகுதியை கடந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்ட்ராக்லிங் வில்லேஜஸ், அங்கே ஒரு வில்லேஜஸ், அந்த கந்தேஸ்னு சொல்லக்கூடிய வில்லேஜ் பார்த்திங்கன்னா அங்கும் இங்கும் ஒரு சில வீடுகள் அந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி அங்கே நிறைய கோவில்களும் இருக்குது. திஸ் ஃபர்டைல் டெரிட்டரி இஸ் வாட்டர்டு பை மெனி ஸ்மால் ரிவர்ஸ் அண்ட் கிளியர் ஸ்ட்ரீம்ஸ், மோஸ்ட்லி ட்ரிபியூட்டரிஸ் ஆஃப் த கோதாவரி.
அதாவது இதில் ஃபெர்டைல் டெரிட்டரி அப்படிங்கிறது ஒரு வளமான ஒரு நல்ல பகுதியை தான் நம்ம ஃபெர்டைல் டெரிட்டரின்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு வந்து தண்ணி வந்து எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோதாவரியிலேருந்து துணை ஆறுகள் வந்து பிரியுது. அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன ரிவர், அதே மாதிரி நீரோடைகள் இருக்குது. ஸோ இது எல்லாம் தான் பார்த்திங்கன்னா அந்த வளமான பகுதிக்கு இந்த தண்ணி வந்து கிடைக்குது. பாஸ்பர்டூட் on waking and looking out could not believe that he was actually crossing India in railway train. அதாவது பாஸ்பர்டூட் வந்து தூங்கி எழுந்து பார்க்குறாரு. அவரால் நம்ப முடியல, நம்ம இந்தியாவை கிராஸ் பண்ணி நம்ம ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத அவரால் நம்ப முடியலை. த லொக்கோமோட்டிவ் கைடட் பை அன் இங்கிலீஷ் இன்ஜினியர். அதாவது லொக்கோமோட்டிவ் அப்படிங்கிறது அந்த ட்ரெயின் இன்ஜினை தான் வந்து லொக்கோமோட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வழி நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேய பொறியாளர். அது எப்படி இயங்குதுன்னா நிலக்கரியால் இயங்குது. அந்த நிலக்கரி மூலமாக வரக்கூடிய அந்த புகை வந்து எங்கே எல்லாம் படியுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய பருத்தி, காஃபி, அதுக்கப்புறம் ஜாதிக்காய்னு சொல்லக்கூடிய நட்மெக், க்ளவ், அதுக்கப்புறம் மிளகு, இந்த மாதிரியான பிளான்டேஷன்ஸுக்கு இடையில் வந்து இந்த புகை வந்து பரவுது. ஒயில் த ஸ்ட்ரீம் curled in spirals around the group of palm trees. அதே மாதிரி பனை மரத்தையும் சுற்றி இந்த புகை வந்து இருக்குது. in the midst of which was seen attractive bungalows. இதுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அட்ராக்டிவான ஒரு பெரிய வீடுகள்லாம் அந்த இடத்துல இருக்குது. விகாராஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் புத்த துறவிகள் வாழ்ந்த இடத்த தான் நம்ம விகாரம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் மார்வலஸ் டெம்பிள்ஸ் டெக்கரேட்டட் பை த ரிச் ஒர்க் ஆஃப் இந்தியன் ஆர்கிடெக்சர். அதே மாதிரி நிறைய பழங்கால கோவில்கள் வந்து அந்த இடத்துல இருக்குது. தென் தே கேம் upon vast areas extending to the horizon with jungles where snakes and tigers lived. இதே மாதிரி ட்ரெயின் வந்து வாஸ்ட் ஏரியாவுக்கு வருது. அந்த இடத்துல வந்து ஒரு ஜங்கிள், ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் என்னென்ன விலங்குகள் வந்து வாழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேக்ஸ், டைகர், இதெல்லாம் அந்த இடத்துல வந்து வாழுது. These creatures fled at the noise of the train. Then they came to the forest where elephants stood gazing with sad eyes at the train as it passed. அந்த காடுகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்து இந்த ட்ரெயினோட சத்தத்தை கேட்டு எல்லாம் பயந்து ஓட ஆரம்பிக்குது. அதே மாதிரி அங்கே வாழக்கூடிய யானை வந்து இந்த ட்ரெயின் வந்து போகிறத பார்த்துட்ருக்கு. அண்ட் 12:30 the train stopped at Parhambur. The travelers made a hasty breakfast and started off for Asargar. பர்ஹம்பூர் அப்படிங்கிற இடத்துல 12:30 மணிக்கு ட்ரெயின் வந்து அந்த இடத்துல வந்து நிறுத்துகிறாங்க. ட்ராவலர் பயணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகிறதுக்காக வேகமாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றாங்க. Now they travelled along the banks of the small river Tapti which empties into the Gulf of Cambrai near Surat. அடுத்து வந்து எதையெல்லாம் கடந்து போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தப்திங்கிற ஒரு ரிவரை வந்து கடந்து போகுது. இது வந்து எந்த இடத்துல போய் இணையுதுன்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் கேம்ப்ரே, அதாவது சூரத்தில் இருக்கக்கூடிய கல்ஃப் ஆஃப் கேம்ப்ரேல இந்த ரிவர் வந்து அந்த இடத்துக்கு போகுது. Then towards evening the train entered the valleys of the Satpur mountains which separate the Kandis from Bandalgan. It was 3 in the morning. இந்த ட்ரெயின் வந்து ஈவினிங்கில் எங்கே என்ட்ரு ஆகுதுன்னா சத்பூர் மவுண்டைன்ஸில் என்ட்ரு ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து கண்டேஸ்லேருந்து பண்டல்கண்டுக்கு 3 மணி, காலையில் 3 மணியாக இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகுது. இதோட பார்த்தீங்கன்னா செக்ஷன் 1 வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம செக்ஷன் 2 வந்து பார்க்கலாம்.